ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம சேலம் டச் அண்ட் குக். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மைக்ரோ ஓவனுக்கு தேவையான பொருள் நாங்கள் 4 ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அதை பற்றி தான் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம மிக்சிங் பவுலோட அன்பாக்சிங் பார்த்துடலாம். இதுதான் மிக்சிங் பவுல். இது வந்து 1.5 லிட்டர். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட மிக்சிங் பவுல் இருக்குது. இப்போ மிக்சிங் பவுலை ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூசர் மேனுவல் தந்துருக்குறாங்க. இந்த பவுல் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி கிளாஸில் மேட் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த பவுல் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சிங் பவுலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுல் பார்த்தீங்கன்னா நாங்கள் அமேசானில் தான் பை பண்ணியிருக்கிறோம். இந்த பவுல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், வேணா போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா மைக்ரோ ஓவன் இட்லி செட்டு தான். வாங்க அன்பாக்சிங் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மைக்ரோ ஓவன் இட்லி செட். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு ஒரு யூசர் மேனுவல் தந்துருக்குறாங்க. இப்போ இட்லி செட்டை ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் 3 ரேக் தந்துருக்குறாங்க இட்லிக்கு. இது பார்த்தீங்கன்னா 2-in-1 செட். இது எதுக்குன்னா நம்ம வெரைட்டி ரைஸ் செஞ்சுக்கலாம், ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி. இது எப்படி மேக் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம இதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம இந்த பிளேட் இது மேலே வச்சுட்டு நம்ம இதில் இட்லி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அடுத்த பிளேட் இதுக்கு மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு இதுலேயும் இட்லி ஊற்றிட்டு இதுலேயும் அடுத்த பிளேட் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதுலேயும் நம்ம இட்லி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நம்ம இந்த மேலே இருக்கிற மூடியை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும். க்ளோஸ் பண்ணிட்டு மைக்ரோ ஓவனில் வச்சிட்டிங்கன்னா ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அடுத்ததாக க்ளவுஸ் அன்பாக்சிங் பண்ணிடலாம். இந்த க்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஹை குவாலிட்டியாக தந்துருக்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இட்லி மேக்கரை ஹீட்டாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த க்ளவுஸ் போட்டு ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம க்ளவுஸ் போடாமல் ஹேண்ட் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு சுற்றும் தெரியாமல் கையில். அதனால தான் இந்த க்ளவுஸ் முக்கியமாக வாங்கினது. வாங்க அலுமினியம் ஃபைலை அன்பாக்சிங் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 ரோல் தந்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீ 50% நம்மளுக்கு ஃப்ரீயாக தந்துருக்குறாங்க. ஒரு அலுமினியம் ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ரோல். இது பார்த்தீங்கன்னா திக்னஸ் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ரோல் மட்டும் 9 மீட்டர் தந்துருக்குறாங்க. வெளியே இழுத்துட்டு நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதை இழுத்து நம்ம அப்படியே கிழிச்சிக்கலாம்.
இந்த 4 ப்ராடக்ட்டோட லிங்க்ஸும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தந்துருக்கிறேன், வேணா போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி மேலே ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.